மழை கேரளா மற்றும் கர்நாடக பகுதிகளில் தொடர்ந்து தீவிரமாக உள்ளது. ஈரப்பதத்துடன் கூடிய தென்மேற்கு பருவக்காற்று வலுவான நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மோதி வீசக்கூடிய நிலை தொடர்கிறது. இதன் காரணமாக அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு மலைப்பகுதிகள் அடங்கிய மாவட்டங்களான நீலகிரி, கோவை, தேனி ஆகிய மாவட்டங்கள் மலைப்பகுதிகளில் மிக கனமழை தொடரும். தமிழகம் மற்றும் புதுவையின் இதர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் அவலஞ்சியில் 91 சென்டிமீட்டரும், மேல் பவானியில் 45 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 2 தினங்களுக்கு தமிழகம் மற்றும் புதுவையின் கடற்கரை பகுதிகளில் பலத்த காற்றானது மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். எனவே மீனவர்கள் அடுத்து வரும் 2 தினங்களுக்கு தமிழக கடற்கரை பகுதிகளில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் ஓரிரு முறை லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்.